நான் சென்னையில் ஒரு கல்லூரியில் பிடெக் படிக்கிறேன். எனக்கு டிவி சீரியலே பிடிக்காது. அட்வென்ச்சர் மற்றும் ஸ்போர்ட்ஸ் படத்தை தான் பார்ப்பேன். ஒரு நாள் உங்களை ப்ரெஸ் மீட்டை பார்த்தேன். அதிலிருந்து ஈர்க்கப்பட்டு உங்களை ட்விட்டரில் ஃபாலோ பண்ணுறேன். ஆனால் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி தான். அது எப்படி 360 டிகிரியும் அடித்து விளையாடுறீங்க? எதிர்கட்சிகளை திணற அடிக்கிறீங்க. சகோதரி சுஷ்மிதா அவர்களுக்கும் எனக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. நானும் டிவி சீரியல் பார்க்க மாட்டேன். ஆக்ஷன் படம், ஸ்போர்ட்ஸ் தான் பார்க்கணுன்னு நினைப்பேன். அந்த ஒற்றுமை எங்கள் ரெண்டுத்துக்குமே இருக்கிறது. அதை தாண்டி சகோதரிக்கு நான் எப்பொழுதுமே சொல்வது, நிறைய படிங்க, ஹானஸ்டாக இருங்க, எப்பவுமே இன்டெகிரிட்டியை காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. நாம் செய்கின்ற எந்த பணியாக இருந்தாலும் கூட அதை ஆத்மார்த்தமாக ஆண்டவனுக்கு நாம் அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு செயலாக அதை பண்ணுங்க. பெரிய பணி சின்ன பணின்னு எதையுமே பார்க்காதீங்க. என்னுடைய அரசியல் வாழ்க்கையை அப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அதிலே நான் பேசக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு பிடித்திருக்கிறது என்பது எனக்கு பெரிய சந்தோஷம். பட் நான் சொன்னது போல் நிறைய படிங்க, ஆத்மார்த்தமாக வாழுங்க, நுணுக்கமாக லைஃப்பை வாழ்ந்து பார்க்க ஆரம்பிங்க. நீங்களும் நீங்கள் எடுக்கின்ற வேலையில் ஒரு பெரிய செயல்திறனை காட்ட ஆரம்பிப்பீர்கள். சுஷ்மிதா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த முழுமையான வாழ்த்துக்கள்.